हलो ना वेलकम बैक टू अवर चैनल पल सिटी बॉयस इनके नम्बर मुंदी वीडियो में पाकपोमना राइडर बाइक माइलेज टेस्ट इनके नम्बर मुंदी वीडियो पाकपो बाइक वह पाती आलमोस्ट पेट्रोल वो नावे ना वो पकड़ पेट्रोल बंक अगेन ना वो टैंक वो फिल पड़पें टेस्ट वो नम्बर एपड़ी एड़कपोना फुल टैंक वो पेट्रोल फिल पड़िड़व अदक किलोमीटर अरुत किलोमीटर नम्बर वो ड्राइव पड़पर देन अगेन फुल टैंक वो पड़पर सो नमक वो एव्लो पेट्रोल वो कंस्यूम पड़ी अभी नमक वो लिटर 1.5 लिटर नम्बर एव्लो वो कंस्यूम पड़ी अभी नमक वो तेजो वा इनकी नम्बर वो लिटर के वो एव्लो पेट्रोल वो नमुक कव्लो मैलज कभी नम्बर वो कलकुलेट पड़पर ओकेवा सो फर्स्ट इन बंक वंदाच्चु सो पेट्रोल इन ना वो फिलअप पड़ी आलमोस्ट पाती फुल पॉइंट मैक्सिमम पिछड़ी और हाफ लिटर वो पिड़ी टैंक सो टैंक ओपन पड़ी काटे टैंक फुलावे फुल स्लोव पड़ें आलरे फुला इले इले कुछ लाइट पिड़ी स्लोवे पिड़ी इंगी वेट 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 वंद्रामा पे अर लिटरा ओके अवलोदा ओके इंगल इनमें उल हाफ लिटर नम्बर वो पटर ना कि ट्रिप वो इन वो जीरो पड़ी करें ट्रिप वो जीरो पड़िया पाती ट्रिप जीरो ओडिव वो 831 किलोमीटर टाइमिंग वह पाती 12:53 काटेद ओकेवा सो इतना और फोटो एल नम्बर ओकेवा ट्रिप पाती जीरो नम्बर राइड कंटिन्यू पड़ना सो मोड वो पाती एको मोडल ना पवर ओटल एको टेस्ट वो एड़पे सो स्पीड वह पाती 55 to 60 किलोमीटर अंद रेज ना वो ड्राइव पड़पे सो एव्लो माइलेज वीडियो एंडल नम्बर पाकल सो अ नम चल के यार फर्स्ट टाइम विसिट पड़ी मरकाम नम चल वो सब्सक्राइब पड़ी बेल बटन प्रेस पड़ी सो इन वो 60 किलोमीटर ओटर वे ना फुल वीडियो ना वो मुझा ऐसा 60 किलोमीटर ना पे ओडर कट तट एपड़ी और मेर आवलो लेंती वीडियो वो मुझा सो अगे ना वो वीडियो वो आफ पड़िड़े सो अद और एव्रि 15 किलोमीटर्स 20 किलोमीटर्स वन टाइम ना वो वीडियो आन पड़ी उ ना वो अगेन कामचिके एव्लो किलोमीटर ओटीर एव्लो टाइमिंग आई ना वो कामचिके सो टेस्ट वह पाती उल नोकम कईक वो अधिक मैलज तरण काटो अभी एम नम्बर वो पड़े और हानस्ट और रिव्यू अब वो मैलज रिव्यू अब वो सो वन मोर थिंग और बैक वो नल्ला माइलेज तरण अब फर्स्ट वो पड़नमन क्लच वो आफ क्लच नम्बर एपे ओटकूड़ा गीरे पटेटे अड़ से नम्बर पाती क्लच विटरण पिछड़े ओटवे कूड़ा एपेमें आफ क्लच नम्बर बैक ओटाम नमक वो पाती मोर माइलेज नम्बर वो एल सो इत पाती कुछ दूर नम्बर वो ट्राफिक बैक वो ओटपो अदक पाती एनगेज वरपोद अंजु किलोमीटर ट्राफिक अदकाम वो एनगेजा ओटपो एवलेज मैलज अभी पाकल एनगेज प्लस सिटी के नम्बर ड्राइव पड़े
ஸோ மேக்ஸிமம் வந்து யூசர் வந்து என்ன சொன்னாங்கன்னா சிட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 63 வரைக்கும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி யூசர் வந்து சொல்லியிருந்தாப்புல. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா 70 வரைக்கும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதை வந்து ரியலாக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிடலாம் எவ்வளோ கிலோமீட்டர் கொடுக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த பைக் வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பைக் தான், ஃபீச்சர்ஸ்லாம் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த பைக்கில். ஆனால் என்ன ஒரு சில டைமில் அந்த சென்சார் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்டிஃபை பண்ணியாச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% ஒரு நல்ல பைக்கு, நல்ல ஒரு கம்ப்யூட்டர் பைக் அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்றபடி இந்த பைக்கில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இந்த பைக்கில் வந்து வெளியில் உள்ள மெக்கானிக்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் சென்சார் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வெளியில் உள்ள மெக்கானிக்ஸ்லாம் இந்த பைக் வந்து ரிப்பேர் பார்க்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். நம்ம எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிவிஎஸோட சர்வீஸ் தான் நம்ம வந்து அணுகி ஆகணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கேஜை பிடிச்சிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் வந்திருக்கிறேன் பெட்ரோல் போட்ட இடத்துலேருந்து. ஸோ இப்போ வந்து இப்போ ஃபுல்லாக ஒரு 60 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ண போகிறேன் நான். ஸோ ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 55-60 தான் மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 58 தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு, நான் வண்டி எடுத்து 7 நிமிஷம் ஆகுது. இந்த பைக்கோட இன்ஜின் சவுண்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, அடி புர்ன்னு அந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குது. ஸோ பைக் ஓட்டும் போது அந்த எக்ஸாஸ்ட் சவுண்டு கேட்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிட்டிக்கில் இன்னும் சவுண்டு நல்லா கேட்கும், ஏன்னா இது கொஞ்சம் எங்கேஜி அப்படிங்கிறனால எனக்கு கொஞ்சம் ஓவர் காற்று அடிக்குது, விண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் அந்த சவுண்டு என்னால் வந்து கேட்க முடியல. ஆனால் சிட்டிக்கில் நம்ம ஓட்டினோம்னா நல்லா ஒரு சவுண்டை என்ஜாய் பண்ணி இந்த பைக் வந்து ஓட்டலாம். அந்த ட்ரு அப்படிங்கிற சவுண்டு நல்லா கேட்குது. அந்த எக்ஸாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த பைக்கில். மைலேஜ் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுவுமே என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கரெக்டாக 60 கிலோமீட்டரில் வந்து நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ சடனாக நான் வந்து பிரேக் அப்ளை பண்ணணும் அப்படின்னம்னா கிளச்சை பிடிச்சிட்டு பிரேக்கை வந்து பிடிக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இப்போ நான் வந்து 60 கிலோமீட்டரில் போகிறேன்னா இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிகார்டு வருது. ஸோ நான் வந்து ஸ்பீடை நான் வந்து ஸ்லோ பண்ணணும். ஸோ நான் வந்து பாருங்கள் அப்படியே பிரேக் அடிக்கிறேன்டா 40 வந்துட்டு. ஸோ அகைன் நான் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், பைக் வந்து போய்கிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம வந்து அதில் பிரேக் பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக கிளச்சை வந்து பிடிச்சிட்டு தான் பிரேக் பிடிக்கணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து நிறைய பேர் பண்ணுற தப்பு. ஸோ பிரேக் பிடிக்கணும்னாலே கிளச்சை பிடிச்சிட்டு தான் பிரேக் பிடிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து தவறான செயல். ஸோ அந்த மாதிரி செய்ய தேவையே இல்லை. ஸோ கிளச்சு வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா செட்டன் ஸ்பீடில், இப்போ 5th கியரில் வந்து போய்கிட்டு இருக்குது, செட்டன் ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் வந்து தட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இன்ஜின் தட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து கிளச்சை வந்து அப்ளை பண்ணணும். அது வரைக்கும் நம்ம வந்து கிளச்சை வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி ட்ரைவ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அதிகமான மைலேஜ் வந்து நம்ம வந்து எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16.5 கிலோமீட்டர் நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஸோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 1:12 ஆகுது ஆஸ் பர் இந்த கிளஸ்டர் படி. ஓகேவா? ஸோ இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிரர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சைடு மிரர் வந்து வைப்ரேஷன்லாம் ஆகலை. ஸோ ரியரில் வந்து என்ன வருது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. அதே மாதிரி லெஃப்ட் சைடு மிரருமே நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டு மிரர்லையுமே பின்னாடி வந்து என்ன வருது அப்படிங்கிறத நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம். ஸோ நானே கொஞ்சம் நல்லா ப்ராடாக தான் இருப்பேன், ஆனால் எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா விசிபிலிட்டி நல்லாவே இருக்குது. ஸோ இந்த சைடு மிரர்லாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் வந்திருக்கிறேன். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா 1:20 ஆயிருக்குது. ஸோ நான் கிட்டக்க காட்டுறேன், ஏன்னா இது வைட் ஆங்கிள் கேமரா, அதனால் சரியாக தெரியாது. ஸோ 24 கிலோமீட்டர் வந்திருக்கிறேன், 1:20 ஆயிருக்குது டைமிங்கு. ஸோ அகைன் ஒரு 5-6 கிலோமீட்டர்ஸ் நான் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரிட்டர்ன் ஆகிடுவேன்.
ஸோ ரிட்டர்ன் ஆகி நான் வந்து அந்த பங்குக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பங்கில் பெட்ரோல் பிடிச்சோம்ல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 60 kilometers வந்து ஆகிடும். பைக்கில் சஸ்பென்ஷன் நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி இந்த வீடியோ இந்த பைக்கோட ரிவ்யூஸில் வந்து நான் சொல்லியிருப்பேன், நல்ல ஒரு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ரிவ்யூஸ்லாம் பார்க்கணும்னா நீங்கள் வந்து நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி அந்த ரிவ்யூஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30 kilometers வந்துட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திண்டுக்கலே வந்துடும் போல். லெஃப்ட்டில் போனால் கொடைக்கானல் வரும். ஸோ கொடைக்கானலுக்கு லெஃப்ட்டில் திருப்பி விட்ருக்குறாங்க, நேராக போனால் திண்டுக்கல். ஸோ இன்னும் ஒரு 5 kilometers டிரைவ் பண்ணிவிட்டு தென் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு ஸ்மால் அட்வைஸு. ஸோ என்னோடய அட்வைஸ்லாம் பண்ணுறானே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி என்ஹெச்சில் போகும்போது வேகமாக போனீங்கன்னா அந்த சென்ட்ரு லைனை பிடிச்சிட்டு நம்ம வந்து பைக்கில் வேகமாக போயிடலாம். ஒரு 80, 90, 100 kilometers ஸ்பீடில் நம்ம போனீங்கன்னா நீங்கள் அந்த சென்ட்ரு கோடை பிடிச்சிட்டு போகலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒயிட் கோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த லைனில் போனீங்கன்னா நமக்கு வந்து எப்போவுமே சேஃபு. ஸோ ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடில் இந்த உள்ளே வந்து ஓட்டுறாங்க. இதனால் என்ன ஒன்றா வேகமாக வர்ற கார்காரங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஒரு டென்ஷன் ஆவாங்க. அவங்க ஹார்ன் அடித்தாலும் சட்டுன்னு நவ்வளவும் மாட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு பிலோ 60 போகிறவங்க என்கேஜில் போகும்போது இந்த மாதிரி உள்ளக்க போனோம்னா இந்த கோர்ட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயே போய்கிட்டே இருந்தோம்னா கார்காரனோ லாரிக்காரனோ அவன் இந்த ரெண்டு லைனில் ஏதாவது ஒரு லைனில் அவன் பாட்டு போயிட்டே இருப்பான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோடய ஒரு ஸ்மால் அட்வைஸ் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும். ஸோ 32 kilometers இப்போ வரைக்கும் நான் வந்து டிரைவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணி. ஸோ காய்ஸ், டோல்கேட் வந்துருச்சு. நான் அப்படியே ஒரு யூ-டர்ன் போடுறேன், ஏன்னா இதை தாண்டி நம்ம வந்து போக வேண்டாம். ஸோ யூ-டர்ன் போட்டு இப்போ அகைன் நம்ம அந்த பெட்ரோல் பங்குக்கு நேராக போகலாம். ஸோ டோட்டலாக இந்த டோல்கேட் வரைக்கும் 34 kilometers ஓட்டியிருக்கிறேன். ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 60 தான் வந்து போய்கிட்டுருக்கிறேன். அதுக்கு அதிகமான ஸ்பீடு வந்து நான் வந்து போகலை. ஸோ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 51 kilometers வந்துட்டேன். ஸோ இன்னும் மேக்ஸிமம் ஒரு 20 kilometers நம்ம பங்க் வந்துடும். ஸோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 1:48 ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 51 kilometers டைமிங் வந்து 1:49 ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து இந்த திண்டுக்கல் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுக்க வேண்டியிருக்கோம் மதுரை ஊருக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 63 kilometers வந்து வந்தாச்சு. 63 kilometers ஓட்டியாச்சு. ஸோ இப்போ நான் வந்து என்ஹெச்லேருந்து ஊருக்குள்ளே லெஃப்டில் டேர்ன் பண்ண போகிறேன். ஸோ இதோட வந்து நம்ம என்ஹெச் வந்து ஸ்டாப் ஆகிட்டு ஸோ இன்னும் ஒரு 5 kilometers நம்ம வந்து சிட்டி கிளைன் டிரைவ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக ஒரு 10 kilometers வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணியிருப்பேன். ஸோ ரிமைனிங் எல்லாமே வந்து என்ஹெச்சில் தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாக வந்து எக்கோ மோடில் தான் வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு மணி நேரமும் ஒரு 10 நிமிஷமும் ஆயிருக்குது 65 kilometers போகிறதுக்கு. ஸோ இதுபடி பார்த்திங்கனாலே உங்களுக்கு நான் எங்கேயுமே இடையில நிற்கவும் இல்லை, இதில் ஃபுல் ஸ்ட்ரெச்சு தான். ஸோ நண்பா, இப்போ அகெயின் சேம் பெட்ரோல் பங்குக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வச்சு நம்ம அகெயின் மறுபடியும் டேங்கை வந்து ஃபில்லப் பண்ணலாம். ஸோ எவ்வளோ பெட்ரோல் பிடிக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். இந்த ஃபுல் பண்ணுங்கம்மா. ஆ, போடுங்க. 67 kilometers ஓட்டியிருக்கிறோம். ஸோ டைமிங் வந்து 2:07. 67 kilometers ஓட்டியிருக்குது. டோட்டல் ஓடிவை வந்து 898 காட்டுது. ஸோ இப்போ அகெயின் ஃபில்லப் பண்ணிடலாம் டேங்க்கை. அக்கா ஸ்லோவாக போடுங்க, கொஞ்சம் கிடக்குது, ஸ்லோவாக போடுங்க. சும்மா மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறக்காக. 1 liter பிடிக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம்.
ஸ்லோ ஸ்லோ வந்து மேலே வருது பார்த்து பார்த்து. மெல்ல மெல்ல ஊற்றுங்க. மெல்ல மெல்ல அக்கா வெளியே வருது, வெளியே வருது. எவ்வளோக்கா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து. ஆ ஓகேக்கா. 96 ரூபாயா? ஸோ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கூட போடலை, ஆனால் 67 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 67.1 வரைக்கும் ஓட்டியிருக்கிறேன். ஸோ பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 0.94 வரைக்கும் போட்டிருக்கேன், அதாவது 940 ml தான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ 940 ml 67.1 கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ இதை நம்ம வந்து டிவைட் பண்ணி பார்க்கலாம். இன்னுமே 1 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகமான மைலேஜ் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கால்குலேட்டரில் 67.1 / 0.94. ஸோ பார்த்திங்கன்னா 71 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். ஸோ நம்ம ஹைவேயில் எக்கோ மோட்டில் போட்டு டிரைவ் பண்ணோம்னா இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா 71 கிலோமீட்டர் வரைக்கும் போகுது. ஸோ ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய பைக் தான் இந்த பைக்கு. ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.